ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பானூஸ் கிச்சன் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சுட சுட மொறுன்னு முட்டைக்கோஸ் பக்கோடா செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். கோஸ் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சிப்ஸு சீவர கட்டையால் இந்த கோஸை சீவி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே சைஸாக இருக்கும். இதை போல் திருவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கோஸை கழுவி நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இந்த கோஸோட அளவு 1 கப்பு. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு பவுலில் 200 கிராம் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு 50 கிராம், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெங்காயம் 1 நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வடிகட்டின கோஸை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சூடான எண்ணெய் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலை இலை, மல்லி இலைகளை பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படியே இருக்கட்டும். சூடான எண்ணெயில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடுங்க. பக்கோடாவுக்கு பொரிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. உடனே திருப்பி போடாதீங்க. ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இப்போ ஒரு பக்கம் பொரிஞ்சிருச்சு, திருப்பி போடுங்க. இடையிடையே இது மாதிரி கிளறி விடுங்க, எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு. ஃப்ரை பண்ண முட்டைக்கோஸ் பக்கோடாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த கோஸ் பக்கோடாவில் நீங்கள் கோஸ் போட்டுக்கிறீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோஸோட வாசனையே இதில் இருக்காது. ஆனியன் பக்கோடா போல டேஸ்ட்டாக இருக்கும். சூடான மொறுன்னு கோஸ் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.